அன்ன பண்புடைமென் என்பதத்தால் எய்தல் எளிதெம்ப யார் மாட்டும் பண்புடைமை என்னும் வழக்கு போருள் யாரிடமும் எளிய குணத்தோடு பழகினால் பண்புடைமை என்னும் சிறந்த வழியை ஒருவன் எளிதாக அடைந்து விடலாம். அன்புடைமையான்ற குடிப்பிறத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள் அன்புடையவனாக இருத்தல் மற்றும் உயர்ந்த குடியில் பிறத்தலாகிய பண்புடைமை என்று சொல்லப்படும் நல்ல வழிகள் அடிப்படையாகும். உறுப்புத்தல் மக்கள் ஒளப்பன்றால் இதருத்தங்க பண்புத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உடம்பின் உறுப்புகளால் மற்ற மனிதர் பழை போல இருப்பது உண்மையான ஒற்றுமையல்ல. பண்புகளால் மற்றவரோடு ஒத்து போவதே உண்மையான ஒற்றுமையாகும். நயனோடு நன்றி புரிந்த பயனுடையார் பண்புவாராட்டும் உலகு. பொருளீதியையும் நன்மையையும் விரும்பி பிறருக்கு பயன்படும்படி வாழ்பவர்களின் நற்பண்பினை உலகத்தார் போற்றுவர். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் அன்புள பாடறிவார் மாட்டு. விளையாட்டாக கூட ஒருவரை இகழ்ந்து பேசுவது துன்பம் தரும். ஆனால் உலக நடைமுறையை அறிந்த பண்பாளர்கள் தம் பகைவையிடமும் நற்பண்பு மாறாமல் நடப்பார்கள். பண்புடையார் பட்டுண்டு உலகம் வரையிருந்தே மண்புக்கு மாழ்வது மண். பண்புடையவர்கள் வாழ்வதால் தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இல்லையெனில் இது மண்ணோடு மண்ணாகி அழிந்து போயிருக்கும். புறம்பலும் கூர்மையரேனும் மரம்போல்வர் மக்கட்பண்பு இல்லாதவர். அறத்தை போல மிக கூர்மையான அறிவுடையவராக இருந்தாலும் மனித பண்பு இல்லாதவர்கள் பெரும் மரத்திற்கு ஒப்பானவர்களே. பண்பாற்றாராகி நயமில செய்வார்க்கும் பண்பாற்றாராடல் கடை. பொருள் நற்கொள்ள முடியாதவராய் தீமைகளை செய்வார்களிடலும் ஒருவர்
ஜீவன் பண்பு இல்லாமல் நடப்பது மிக இழிவான செயலாகும். இனகள் வல்லர் அல்லார்க்கு மாயிரு ஞானம் பகலும் பார்ப்பட்டன்று இருள். பிறரோடு கலந்து பழகிச் சிரித்தெரியாதவர்களுக்கு இந்த பெரிய உலகம் பகல் நேரத்திலும் இருட்டாகவே தோன்றும். பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பால் கலந்தீமையால் திரின் தற்று. நட்பண்பு இல்லாதவன் பெற்ற பெரும் செல்வம் பாத்திரம் சுத்தமாக இல்லாத காரணத்தால் அதிலுள்ள நல்ல பால் கெட்டுப் போவதைப் போன்றது. மன்ஹட் பண்புரைலை என்பதத்தால் எய்தல் எளிதென்ப யார் மாட்டும். பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள்: யாரிடமும் எளிய குணத்தோடு பழகினால் பண்புடைமை என்னும் சிறந்த வழியை ஒருவன் எளிதாக அழிந்து விடலாம். ஆன்ற குடி பீரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. அன்புடைமை ஆன்ற குடி பீரத்தல் இவ்விரண்டும் பண்புடைமை என்னும் வழக்கு. பொருள்: அன்புடையவனாக இருத்தல் மற்றும் உயர்ந்த குடியில் பிறத்தல் ஆகிய இவ்விரண்டும் பண்புடைமை என்று சொல்லப்படும். நல்ல வழிக்கு அடிப்படையாகும். உருப்புத்தல் மக்களோடப்படும் பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உருப்பொத்தல் மக்களோடப்பன்றால் வெறுத்தக்க பண்பொத்தல் ஒப்பதாம் ஒப்பு. உடம்பின் உறுப்புகளால் மற்ற மனிதர்களைப் போல இருப்பது உண்மையான ஒற்றுமை அல்ல. பண்புகளால் மற்றவரோடு ஒத்துப்போவதே உண்மையான ஒற்றுமையாகும். நேரனோடு நன்றி புரிந்த பயமுடையார் பண்பு பாராட்டும் உலகு. பொருள்: நீதியையும் நன்மையையும் விரும்பி பிறருக்கு பயன்படும்படி வாழ்வதர்களின் நற்பண்பினை உலகத்தார் போற்றுவர். நகையுள்ளும் இன்னாது இகழ்ச்சி பகையுள்ளும் பண்புல பாடறிவார் மாட்டு. பொருள்: விளையாட்டாக கூட ஒருவரை இகழ்ந்து பேசுவது துன்பம் தரும். ஆனால் உலக நடைமுறையை அறிந்த பண்பார்கள் தம் பகைவரிடமும் நற்பண்பு மாறாமல் நடப்பார்கள். பண்புடையார் பட்டுண்டு உலகம் வகையும்ரோ மண்புக்கு மாய்வது மண். பொருள்: பண்புடையவர்கள் வாழ்வதால் தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இல்லையேவில் இது மண்ணோடு மண்ணாகி அழிந்து போயிருக்கும். புறையரம்போ
நட்பண்பு இல்லாதவர் மரத்தைப் போல மிக கூர்மையான அறிவு உடையவராக இருந்தாலும் மனித பண்பு இல்லாதவர்கள் வெறும் மரப்பிற்கு ஒப்பானவர்களே. நண்பாற்றாகி நயமில செய்வார்க்கும் பண்பாட்டாளடல் கடை பொருள் கட்டைப் கொள்ள முடியாதவராய் தீமைகளை செய்பவர் வலிடமும் ஒருவன் பண்பறில்லாமல் நடப்பது மிக இழிவான செயலாகும். சேனகள் வல்லரல்லார்க்கும் ஆயிரு ஞாலம் பகலும் பார் பட்டன்றீர் பிறரோடு கலந்து பழகிச் சிரிக்கத் தெரியாதவர்களுக்கு இந்த மடிய உலகம் பகல் நேரத்தினோடும் இருட்டாகவே தோன்றும். நோ பண்பிலான் பெற்ற பெருஞ்செல்வம் நண்பா கலந்தீமையால் தற்று நட்பண்பு இல்லாதவன் பெற்ற பெரும் செல்வம் பாத்திரம் சுத்தமாக இல்லாத காரணத்தால் அதிலுள்ள நல்ல பால் கெட்டு போவதைப் போன்றது.